Hello friends, welcome to Litvin's Mom channel. So நம்ம Oriflame Love Nature soap bar வந்து ரெண்டு வெரைட்டி இருக்கு ஓகேங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Antibacterial Neem and Basil. ஸோ இந்த சோப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக துளசி அண்டு வேம்பு வச்சு அதோட எக்ஸ்ட்ராக்ட்ஸ் மூலிமா பண்ணியிருக்காங்க. ஸோ நீம் அண்ட் பேசில் வந்து ஆல்ரெடி நம்மளுடைய மெடிசன் ஃபீல்டில் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய பாடி வந்து நல்லா நம்மளுடைய பாடி ஃபேஸாக இருக்கட்டும் நல்லா ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னா நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஸோ அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்ல ஏதாவது இரிட்டேஷன் இல்லை இச்சிங் ஏதாவது அரிப்பு மாதிரி இல்லை ஏதாவது ரேஷஸ் மாதிரி ஸோ அந்த மாதிரி இருக்குது. இல்லை ஈவன் பிம்பிள்ஸ் இப்போ டீனேஜர்ஸ்க்குலாம் பார்த்திங்கன்னா பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி பிம்பிள்ஸ் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணும், எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுக்கும் ஓகேங்களா. ஸோ அதுக்காக நம்ம இந்த லவ் நேச்சர் சோப் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் கண்டிப்பாக. ஸோ அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த ரைனி சீசன்லாம் வந்தது அப்படின்னா நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா இந்த லவ் நேச்சர் சோப் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம், ஹோல் ஃபேமிலியுமே வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லவ் நேச்சர்லேயே வந்து ரோஸ் அண்ட் சாண்டல்வுட். ஸோ ரோஸ் அண்ட் சாண்டல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு ஃப்ராக்ரன்ஸ் தான் வரும் இல்லையா. ஸோ அதே மாதிரி தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் அண்ட் சாண்டல்வுட்டோட எக்ஸ்ட்ராக்ட்ஸ் மூலிமா தான் இதுவும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சோப்பில் எதுலேயுமே பார்த்திங்கன்னா கெமிக்கல்ஸ் எதுவுமே இருக்காது ஓகேங்களா, ஒன்லி நேச்சுரல் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் மூலிமா தான். ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ சம்மர் சீசன்லாம் வந்து ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கும் இல்லையா, எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஸ்வெட்டிங்னாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடோராட்ட ஒரு ஸ்மெல் அடிக்கும், பேட் ஸ்மெல். ஸோ அதெல்லாமே ரிமூவ் பண்ணி நமக்கு ஒரு நல்ல ஃப்ராக்ரன்ஸோட ஹைட்ரேட்டடோட நமக்கு பாடியை வச்சுக்கோ ஓகேங்களா. ஸோ ஈவன் எல்லாருமே நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக பார்த்திங்கன்னா ஜென்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸ்போர்ட்ஸ் பர்சன் இந்த மாதிரி எல்லாருமே ஓகேங்களா. ஸோ எல்லாருமே இந்த சம்மரில் வந்து நம்ம கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு சோப்புமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 75 grams தான். ஸோ இது வந்து குவான்டிட்டி வைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 months வரைக்கும் கண்டிப்பாக வரும். அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இதோட ஷேப் வந்து மேங்கோ ஷேப் இருக்கும் ஓகேங்களா. ஸோ ஷேப்பே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ராக்ரன்ஸும் சூப்பராக இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட ஓகேங்களா. ஸோ நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 59 ரூபா வருது. ஸோ ஈவன் நம்ம அதர் சோப்ஸ் வாங்குகிற ரேஞ்சை விடவே இது கம்மி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா அந்த லவ் நேச்சர்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெஸ்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆன்டிபாக்டீரியல் ஓகேங்களா. ஸோ குழந்தைங்களுக்குமே நம்ம இது யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தாராளமாக இது யூஸ் பண்ணலாம் ஓகேங்களா. ஸோ ரெண்டுமே வந்து சூப்பரான சோப்பு. ஸோ உங்களுக்கு இந்த சோப் வேணும் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அது மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.